இதோட பேர் வந்து மாரி. இது வந்து இப்போ செவல்பட்டின்ற ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இதனோட வயசு வந்து ஒரு 4. இது அய்யனாரோட பிள்ளை. நாய்களில் வந்து சிறப்பானது வந்து அதை நல்லா லுக்காக காட்டக்கூடியது காது. நம்ம சிப்பி போகிற நாய்களில் வந்து நெறி காது தான் எல்லாருக்கும் தெரியும், மடி காது தெரியும். இந்த காதை யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. இதை ஒத்தச்சேவி குத்துக்காதுன்னு சொல்லுவோம், அதாவது சோட்டக்காதுன்னு சொல்லுவாங்க. அதாவது வேட்டைக்காரங்களை பொறுத்து பேர் மாறும். இது வந்து ரொம்ப ரேரு. இப்படி இருக்க நாய்கள் வந்து ரொம்ப அலர்ட்டாக இருக்கும். காட்டில், வீட்டில், தோட்டத்தில், காவல்லாம் வந்து அப்படின்னு சொன்னால் ஒரு சின்ன சத்தமாக இருந்தாலும் டக்கு டக்குன்னு அலர்ட்டாக இருக்கும். நாய்கள் எரிச்சலாக இருக்கும். நாய்களோட மல்லு கட்டுறதோ இதனுடைய குணங்கள் வந்து ரொம்ப கோவக்குறியாக இருக்கும். நாய் பார்த்தீங்கனாலே தெரியும். ஒரு நேற்று தான் வாங்கிட்டு வந்தோம். இதை அடுத்து ப்ரீட் பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னா இதனுடைய லைனேஜ், இதனுடைய ஸ்ட்ரக்சரு நல்லா உடம்பு, ரெட்டை குறுக்கு, நெஞ்சு, கால் கணம், செவ்வி அமைப்பு, காது, மண்டை, முழி, வால் சன்னம் எல்லாமே இதில் வந்து சிறப்பாக இருக்கும்.